மத்திய பிரதேஷ்ல இந்த மாதிரி இருமலுக்கு காஃப் சிரப் குடிச்சதுல 11 குழந்தைங்க இறந்திருக்காங்க. இந்த மருந்து தமிழ்நாட்டுல தான் மேனுஃபேக்சர் ஆகுறதா இந்த கேஸோட எஃப்ஐஆர்ல சொல்லப்பட்டிருக்குது. இதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த கம்பெனியோட இருமல் மருந்தை குழந்தைங்க பெரியவங்கன்னு யாருமே எடுத்துக்க வேண்டாம்னு, சென்ட்ரல் கவர்மெண்ட் 2 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு இருமல் மருந்தே கொடுக்க வேணாம்னு சொல்லி இருக்குது. இருமல் மருந்து என்ன அவ்வளவு ஆபத்தானதா? இத குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா? குழந்தைங்களுக்கு சளி இருமல் வந்தா டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணாம நம்மளே மெடிக்கல் ஷாப்புக்கு போய் மருந்து வாங்கி கொடுக்க கூடாது. ஏன்னா இதுல குழந்தைங்களுக்காக பிரெஸ்கிரைப் செய்யப்பட்ட ட்ரக்கோட அளவை விட அதிகமா இருக்கும்னு FDA சொல்லி இருக்குது. பெரியவங்களுக்கான மருந்துகளை குழந்தைங்களுக்கு 1 ml அளவு கொடுத்தா கூட அவங்களுக்கு கிட்னி ப்ராப்ளம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அப்புறம் எல்லா இருமலும் ஒண்ணு இல்ல. ட்ரை காஃப், வெட் காஃப், ஆஸ்மானால வர இருமல், இப்படி இருமலுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதுக்கு ஏத்த மாதிரி காஃப் சிரப்பை டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுக்கணும்னு மருத்துவர்கள் அறிவுறுத்துறாங்க. குழந்தைங்களுக்கு 102 டிகிரி ஃபாரன்ஹீட்க்கு மேல ஃபீவர் இருந்தாலோ, மூச்சு விடுறதுல பிரச்சனை இருந்தாலோ, அதிகமா காது வலி இருக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தா அப்போ டாக்டர் கிட்ட போய் உடனடியா கன்சல்ட் பண்ணிக்கணும்னு FDA அறிவுறுத்துது.